இன்றைக்கு நாங்கள் ஆட்டுற சாக்கிக்கிறோமா இது வெள்ளச்சோறு பலண்டோ இதெல்லாம் கொச்சிக்காய் உட்காந்து போட்டுக்கரலாம் மஞ்சத்தூள் சுப்ரியை தாக்கிக்கிறேன் இன்றைக்கு ஒரு புடி வெட்டி செம்மையை ஆக்கிக்கிறோம் பா இப்போ வாங்க ஆட்டுறேன் ஆட்டுற ஜப்பா தான் எங்கானே ஈண்டு இழிச்சிட்டு இருக்கா ஆட்டு தலை ஏமாதான் ஆக்கிக்கிறேன் சூப்பரி நீ ஆக்கிக்கிறலாம் அப்படியே கெடுத்து அப்படியே ஊற்றி வரான் இதெல்லாம் ஒரு சைட் டிசைன் அப்படிதானே கொஞ்சம் இது பலனை போட்ட நல்லதமாக இருக்கும் திண்டா தான் கிடக்கு உப்பும் இல்லை உரப்பும் இல்லை உணவு குலக்கறி திண்டுக்கறலாம் விவரக்கறலாம் எச்ச வகுத்துக்கு இருக்கிற வகுத்துக்கு இருக்கிற புழு செத்துக்கிறேன்னு தான் மிக காரணியா நே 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 मैं आता मैं अभी मामा वो पोई सोल्लू करना वो गिर दे आंटे कैट कराने पा मैं आता मैं आकी करने मत हमारे मामा तिंड करने मित्र है मामा तिंड करना मैं इच्छा रही हाँ मुना बगुला खरीदार याद है और टका मैं आगे हेल्प करता है भैया इलिया इलिया अंत में हेल्पर ठीक நான் இப்போ ஆக்கிக்கிறேன்னே நான் ஆக்குவேன் என்ன ஆக்குவேன் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ் திண்டுக்கிறாண்டவ மாமா ஆக்கிக்கிறோம் திண்டுக்கிறேன் ஆ ஆனால் கருப்பு டிஷர்ட்டுக்கு செம்மையாக இருக்கு போட்டோ ஒன்று அடிச்சா இருட்டுல பா उडल करी आपको आके कर ला चाहिए नहीं निकलने वे अभी सुम्मने वे उडल करी आके कर ला चाहिए नहीं बम्बटू एलबटू तिब्बटू आपको मदाला सूप पे कदला ये सूप पे के लोग के मेकाई श्रीलंका ने मटन आदंड बुलवा वेरे काटवती आदंड बे देखा नहीं कर எடுத்து வச்சுக்கிறேன் அதுங்க பலண்டப்போ இப்படி சாப்பாடு செம்மட்ட சாக்கிக்கலாம் ஒன்றும் அடிக்கலைன்னா சோத்து தான் எடுத்துக்கிறேன் என்ன உங்கள் எடுத்த மாதிரி தூக்கி ஊற்றி விட்றான் இவன் அடிச்சு தள்ள போகிறானே ஃப்ரெண்ட்ஸ்